வணக்கம் அன்புற்றுக்கோள் நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு அந்த விண்ணப்ப நிலை எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்க்குறதுக்காக புது வெப்சைட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு அரசு. அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, கூகுள் குரோம் பேஜில் நீங்கள் உள்ளே போயிருங்க. அதில் போய்ட்டு சர்ச் காலத்தில் ஒரு கிளிக் பண்ணி நீங்கள் www.kmut கலைஞர் மகளிர் உதவி திட்டம் .tn.gov.in அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி அதை சர்ச் கொடுங்க. இந்த வெப்சைட்டை சர்ச் கொடுத்ததும் உங்களுக்கு இது சர்ச் ஆகி இந்த காலம் வந்துடுது. அதில் முதலாவதாக இருக்கிறதையே சூஸ் பண்ணிக்கங்க. இந்த வெப்சைட்டில் உள்ளே போனதும் இந்த காலம் இப்படி தான் இருக்குது. நமக்கு உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை அறிய அப்படின்றத கிளிக் பண்ணிடுங்க. அதில் அதிகாரிகள் உள்நுழைவு, பொதுமக்கள் உள்நுழைவு இருக்குது. அதில் பொதுமக்கள் உள்நுழைவு உள்ளே போயிட்டு ஆதார் எண்ணை உள்ளிடம் இருக்குது. அதில் உங்களுடைய ஆதார் எண்ணை உள்ளிட்டு ஓடிபியை அனுப்பும்னு ஒரு கிளிக் அடிங்க. இப்போ உங்களுக்கு கம்மிங் சூன் ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு வந்துச்சுன்னா நாம் இன்னும் கொஞ்சம் நேரம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். இந்த வெப்சைட் இப்போதைக்கு பிஸியாக இருக்கலாம் அல்லது முழுமையான செயல்பாட்டுக்கு வராமல் இருக்கலாம். சிறிது நேரம் கழித்து இதே செயலியை நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம் அல்லது இ சேவை மையத்தை அணுகி பார்க்கலாம். மேலும் அப்டேட் இருந்ததுன்னா அடுத்த வீடியோவில் கொடுத்துறேன். நன்றி.